everyone, welcome to Sissy's Times. இன்னைக்கு நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் சிக்கன் சூப் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்டியான சிக்கன் சூப் செய்கிறதுக்கு மல்லி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, சீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி ஃபைன் பவுடர் பண்ணாமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் சூப் செய்யும்போது ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இல்லைன்னா கிரேவி மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதோட பட்டை, கிராம்பு, சோம்பு எண்ணெயில் நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போது பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகா 3 எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா 1 எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு சேர்க்கறதால காரம் அதிகமாக தேவைப்படாது. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ சிக்கனை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க, அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் விட்டுட்டு சிக்கன் வேகிற கலவா நல்லா வதக்கி விட்டுட்டு சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 10 மினிட்ஸ் மூடி போட்டு சிக்கனை வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கறி லீவ்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்புக்கு மசாலா ஸ்பைசஸ் கடைசியாக ஆட் பண்ணும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதோட கோல்டு காஃபி இருந்தால் கூட உடனே சரியாயிடும். இப்போ தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ சிக்கனுக்கு 4 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் சூப் இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போது மல்லித்தலை தூவினீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான சிக்கன் சூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நீங்கள் பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.